ஓ, சுதந்திரம் எல்லாம் கொடுத்திருக்கியா? ஆமா. எது வரைக்கும் கொடுப்ப? முடிஞ்ச வரைக்கும். நீ குடுக்கற சுதந்திரத்துலதான் அவ வாழணும் இல்ல? வீட்டுல இருக்க பொண்ணுங்களுக்கு இதெல்லாம் எங்க தெரிய போகுது? சும்மா ஏதோ சமைக்க தெரிஞ்சா மட்டும் போதுமா சொல்லு? வெளியே போய் கஷ்டப்படுற ஆம்பளைங்க நிலைமை உங்களுக்கு எங்க தெரிய போகுது? ராஜேஷ், எனக்கெல்லாம் 24 மணி நேரம் ஒரு பொண்ணு கூட பேசிலாம் பழக்கமே கிடையாது. எனக்கு ஒரு வேலை இல்ல. நல்ல குடும்பத்துல பிறந்தவங்க இப்படிதான் இருப்பாங்க. நல்ல குடும்பத்துல பிறந்தவங்களா? தோடா, மத்தவங்க எல்லாம் நல்ல குடும்பத்துல பிறந்தவங்க இல்லையா? சரி ராஜேஷ், ஒரு குடும்ப வாழ்க்கையில பொண்ணுக்கு என்னெல்லாம் தேவைப்படும் உனக்கு தெரியுமா? அனுசரணை, அப்புறம் சமையல், ஓ, அதுக்கப்புறம் அதிர்ஷ்டம். நல்ல குடும்பத்துல பிறந்தவனே உனக்கு வாங்கினதெல்லாம் போதாது, அதான் அவகிட்ட அடி வாங்குற. அண்ணனா? ஆமா. அண்ணனா ஒரு நிமிஷம் எந்திரிக்க சொல்லு. கரெக்டா சொல்லு பாக்கலாம். ஒரு குடும்ப வாழ்க்கையில ஒரு பொண்ணுக்கு தேவையான 3 விஷயங்கள் என்னன்னு சொல்லுப்பா. கலாச்சாரம், பக்தி, சமூக சேவை. கரெக்ட் தான். தேங்க்ஸ் மேடம். அதெல்லாம் ஒண்ணு இல்ல. நீதி, சமத்துவம், பெண் சுதந்திரம்.